Hi, welcome to T-Touch channel. இன்னைக்கு ஒரு டாய் பார்க்க போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்தது. நாங்க ஆன்லைன்ல பாக்கும்போது சரி அந்த ப்ராடக்ட்ட வேணும்னு ஆர்டர் பண்ணிருக்கோம். அந்த ப்ராடக்ட் வந்துடுச்சு. இந்த ப்ராடக்ட்ட இது ஒரு செகண்ட் எடுத்துறேன். இந்த ப்ராடக்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டாயை வந்து நீங்கள் ஒரு 3 வயசு 4 வயசு ஏன் அது மேலே இருக்கிறவங்க கூட யூஸ் பண்ணலாம். பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. நான் கொஞ்சம் ரிவ்யூலாம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் அந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கியிருக்கேன். சாரி, அந்த டாயை வாங்கியிருக்கேன். அந்த டாயை வந்து இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்ஸ் பண்ணணும். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? கத்தி வேணும். கத்தி எங்கே இருக்குது? ஒரு வழியாக வந்து நம்ம கத்தியை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். இது வந்து டேப்பை பிரிச்சிருவோம். மேலே பிரிச்சுட்டு இது வேண்டாம் நம்மளுக்கு, ஏன்னா இது வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. பார்க்க வேண்டாம். எனக்குன்னா ஆர்டர் பண்ணது சின்ன பொம்மை, அதாவது பாக்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. என்னன்னு தெரில, பார்ப்போம். அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். ப்ராடக்ட் வரப்போகிறாப்புல வெயிட் பண்ண பார்க்க தயாரா? ஏற்கனவே தமிழில் பார்த்துருப்பீங்க. இதனால கொஞ்சம் இதுவாக சொல்லி சர்ப்ரைஸ் பண்ணி திறக்கலாம் பார்த்தேன். ஒரு வேலையாக எடுத்தாச்சு. இன்னும் இந்த சின்ன பாக்ஸுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது. வீட்டில் போய் ஜாலியாக விளையாடிட்டு இருப்பேன். இது பார்த்து என்னன்னு தெரியல. இது பேப்பர் தான் நினைக்கிறேன். பேப்பர் போட்டு ரொம்ப சேஃப்டியாக பேக் பண்ணி அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஏன்டா இவ்வளோ சின்ன பொருளுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸுன்றப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்குது. இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் டாய். இது வந்து நீங்கள் நார்மலாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 4 கால் இருக்கும். 5 கால் இருக்கும். உங்களுக்கு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கால் சிலந்தி மேன் மாதிரி ஒருத்தன், ஆக்டோபஸ் மாதிரி ஒருத்தன் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஸ்பைடர்மேனோட காலில் அப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் இது அன்பாக்ஸ் பண்ணுவோம். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கு? ஓ, செம்மையா இருக்குங்க. பார்க்கும்போது வேற லெவலில் இருக்கு. பார்க்கலாமா? ரெடி? உண்மையாக வர மாட்டேதுங்க. ஆக்டிங்லாம் கொடுக்கல. என்னடா இது உடஞ்சிட போகுதுடா. வர மாட்டேதா? வந்துருச்சு. வேற உள்ள ஒண்ணுமே இல்லைங்க. வெறும் பொம்மை மட்டும் தாங்க கொடுத்துருக்கான். பயங்கரமா இருக்கு. குழந்தைங்க பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஸ்பைடர்மேன்னா ரொம்ப பிடிக்கும். இதே மாடல் வந்து ரோபோட்டிக் மாடல் இருந்தது. பட் அதோட இது கொஞ்சம் பார்க்க டிஃப்ரெண்டாக இருந்தாலும் நாங்கள் இதை ஆர்டர் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா 2 4 6 கால் இருக்குங்க. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தவழ்ந்து போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஏதோ கொடுக்கு மாதிரி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எடுத்துட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இங்கே தான் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆன் ஆஃப் பட்டனு 4 கொடுக்கு, அதுக்கப்புறம் இது லைட் பின்னாடி வந்து லைட் எரியிற மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. அப்புறம் 6 கால் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ரண்ட்ல கண்ணு பயங்கரமா இருக்கு. வேற லெவலில் இருக்குங்க. பார்க்கறதுக்கு பாருங்களேன், வேற லெவலில் இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல லைட் எல்லாம் எரிஞ்சா செம்மையா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல வந்து நான் வந்து இது பார்க்கல. நான் வந்து இந்த ரோபோட்டிக் டாய் பார்த்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். நான் எங்கள் ஃபோட்டோ இருந்தால் நான் போடுறேன். அந்த டாய் பார்த்தேன். அந்த டாயில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுலாம் லைட் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். பட் தீம் வேற. இது ஸ்பைடர்மேன், அது வந்து வேற. ஓகே, இது வந்து எப்படி ஓட வைக்கலாம் பார்த்தீங்கன்னா மண்டை பின்னாடி வந்து இது ஏதோ ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ இல்லை. ஏங்க நம்மளுக்கு மட்டும் இப்படி பண்ணுறாங்க? எது பண்ணாலும் ஏதாச்சும் ஒன்று அரைகுறையாக தான் ஆகுது. ஆனால் பாக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேக்கேஜிங்லாம் பயங்கரமாக பண்ணிடுறாங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ கொடுக்குறது இல்லை. ஏன் இது கொஞ்சம் பேட்டரி கொடுத்தா கூட நல்லாயிருக்கும் நாங்கள் வாங்கின காசுக்கு. ஆனால் அதுவும் பண்ண மாட்டானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 பேட்டரி போடலாம். 3 AA பேட்டரி நினைக்கிறேன். ஆமாம், 3 AA பேட்டரி போடணும். 3 AA பேட்டரி போட்டால் தான் இது வந்து உங்களுக்கு ஓடோ ரன் ஆகும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம AA பேட்டரி வந்து எடுத்துடலாம். காய்ஸ், AA பேட்டரி எங்க? சரி, ஓகே, நம்ம வந்து இந்த பேட்டரி 3 பேட்டரியை போடுவோம். நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆரம்பத்திலேயே பேட்டரி போடும்போது கீழே விழுதுங்க. ஓகே, 3 பேட்டரி ஃபஸ்ட்டு போட்டுருவோம். 3 பேட்டரியை போட்டுட்டு இது எப்படி சாரி ஆன் பண்ணிட்டு இவங்க சவுண்டு போட்டாப்புல. சரி, இப்போ நம்ம ஆன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு போட்டு லாக் பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆன் பட்டன் இருக்குது. இந்த ஆன் பட்டன் இப்போ ப்ரெஸ் பண்ண போகிறேன். ஆனால் இப்போ 5 4 ஆன் பண்ணுறேன். ஓ, அடிக்க மாதிரி எதோ காரம் விழுந்துடாது. விழுந்துருச்சு. செம்மையா இருக்கா இருக்கு. பாட்டு உங்களுக்கு கேட்குறேன்னு நினைக்கிறேன். இதில் கேட்குறேன். ஸ்டெப்பு இது சவுண்ட்லாம் போடுதுங்க. இவங்க பாருங்க வேற லெவல். ஏய் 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 அப்படியா தம்பி இந்த பக்கம் வாங்க. ஏய் இப்படி ரிவர்ஸில் போதுங்க. பயங்கரமாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்குங்க. ரிவர்ஸில் போகுது. கலரும் பயங்கரமாக இருக்குது. இந்த கண்ணில் லைட் வருது. பயங்கரமாக இருக்குண்ணா. நான் இந்த அளவுக்குலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே வந்து ஒரு 3 வயசு மேலே குழந்தைங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப செம்மையாக இருக்குது பொம்மை. பார்த்தீங்களா?
இது இந்த மாதிரி நான் டாய் இதுக்கு நான் பார்த்தேன். இதை வச்சு இது சும்மா வச்சுட்டு ஷோகேஸில் கீழே இந்த 3 வீல் கொடுத்துருப்பாங்க, ரோடு சுற்றிட்டே இருக்கும். நான் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க பார்த்தேன். இது வந்து ஃபிசிக்கலாக இது மூவ் ஆகுது, செம்மையாக இருக்குது. தெரியுது அதோ எப்படி ஓடுதுன்னு பார்த்தீங்க, வேற லெவலில் ஓடி இருக்கும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன் நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இந்த ரேட்டுக்கு இந்த டாய் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சைனாக்கார மூளையே மூளை. இது எப்படி மேக் பண்ணியிருக்காங்களே பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இந்த டாய் உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு அது செப்பரேட்டாகவே வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்கவே இது ஒரு வீல் இல்லை, இப்படி தான் மூவ் ஆகுது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல வெறும் 800 rupees தான் வாங்கணும். இந்த காசுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஒர்த்துங்க. இது வீல் இதிலே வந்து இந்த வீல் ஏதோ மூவ் ஆகும் தெரியுமா, அந்த நம்ம அந்த டைம்ல வாங்கியிருப்போம். டாய் கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் இதுவாயிருப்பேன். பட் இந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட், ஒரு பிசிக்கல்ல மூவ் ஆகிற மாதிரி இருக்கிறதுனால எனக்கு இந்த டாய் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பத்தாவதுக்கு இந்த 2 கலர் லைட் எரிஞ்சது வேற லெவல்ல இருந்துச்சுங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், ப்ராடக்ட் வந்து பை பண்ணிக்கோங்க. ஓகே, இதோட நெக்ஸ்ட் நல்ல டாயோட சந்திப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் டாய் வாங்கி அன்பாக்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்டும் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பாய்.